ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டைட்டில் அண்ட் தம்ப்நெயில் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஜென்ரலாக ஷூஸ் தண்ணியில் ஊற வச்சு ஸ்க்ரப் பண்ணி காயறதுக்கு வெயிட் பண்ணுற ஆளாக இருந்தால் இந்த வீடியோ உங்களுக்கானது. ஈஸியாக குவிக்காக தண்ணி இல்லாமல் எப்படி ஷூஸை க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. வரப்போகிற கண்டென்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா அதை லைக் பண்ணுங்கள். வேறு யாராவதுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னா கண்டிப்பாக அதை ஷேர் பண்ணுங்கள். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்படின்னா தான் நாங்கள் போடுற எஃபர்ட், எங்கள் எக்ஸ்பீரியன்ஸஸை ஷேர் பண்ணுறது உங்களை உடனே ரீச் ஆகும். ஓகே, ஷூ எப்படி நாங்கள் க்ளீன் பண்ணுறோம், என்ன ப்ராடக்ட் நாங்கள் யூஸ் பண்ணுறோம், அது நீங்கள் எப்படி பர்ச்சேஸ் பண்ணலாம் அப்படிங்கிற டீட்டெயில்ஸை நான் கடைசியில் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகே, கண்டினியூ பண்ணி பார்க்கலாமா? இப்போ நீங்கள் ஷூ க்ளீன் பண்ணுறது பார்த்தீங்க அப்படின்னா, நான் அந்த கேன் பேஸ்டு ஃபோம் க்ளீனர் வச்சுருக்கேன். உள்ளே அது லிக்விட் மாதிரி இருக்கும். நீங்கள் அதை நல்லா ஷேக் பண்ணிவிட்டு நீங்கள் யூஸ் பண்ணுறப்போ ஃபோம் மாதிரி அந்த ப்ரெஷரில் வெளியில் ஃபோம் வரும். ஸோ நீங்கள் அந்த ஷூஸ் ஃபுல்லாத்துலேயுமே அதை நல்லா ஸ்ப்ரே பண்ணிவிட்டு நீங்கள் தனித்தனியாக நீங்கள் பண்ணுறது பெட்டர். ஏன்னா அது நீங்கள் எப்படி இருந்தாலும் கொஞ்சம் ஒரு 30 to 40 செகண்ட்ஸ் அதை அப்படியே ஹோல்டு பண்ணணும், எதுவும் நீங்கள் பண்ணாமல் ஸ்க்ரப் பண்ணுறதுக்கு முன்னாடி. ஸோ நான் எப்போவுமே தனித்தனியாக தான் நான் ஒவ்வொரு ஷூவும் பண்ணுறது. ஸோ நான் ஃபுல்லாகவே ஸ்க்ரப் பண்ணிவிட்டு அதை ஒரு 30 to 40 செகண்ட்ஸ் அப்படியே விட்டுருங்க நீங்கள். ஸோ அது விட்டு முடித்ததுக்கு அப்புறமா நீங்கள் நான் ஒரு டூத் ப்ரஷ் ஜென்ரலாக யூஸ் பண்ணுவேன், எனக்கு அது கம்ஃபர்டபுளாக இருக்குன்ட்டு. உங்கள்கிட்ட வேறு ஏதாவது ப்ரஷஸ் இருக்குது அப்படின்னா நீங்கள் அதை வச்சும் கூட நீங்கள் ஸ்க்ரப் பண்ணலாம். ஆக்சுவலாக இப்போ நீங்கள் இந்த 40 செகண்ட்ஸ் நீங்கள் அதை அப்படியே ஹோல்ட் பண்ணுறதுனால இந்த ஃபோம் என்ன பண்ணும், அது ஆட்டோமேட்டிக்காக அந்த இருக்க டர்ட் எல்லாத்தையும் கொஞ்சம் இது பண்ணி ஃப்ரீ பண்ணிவிடும். அது ரொம்ப ஸ்டிக்கியாக இருக்காது. எவ்வளோ ஸ்டிக்கியாக அந்த டர்ட் இருந்தாலும் அது உடனே ரிமூவ் ஆகிடும். ஸோ நீங்கள் கொஞ்சமாக நீங்கள் ஸ்க்ரப் பண்ணாலே போதும், அங்கே இருக்கிற டர்ட் எல்லாமே ஈஸியாக ரிலீஸ் ஆகிடும். இப்போ கூட நீங்கள் வீடியோவில் பார்த்தீங்கன்னா நான் ஸ்க்ரப் பண்ண அந்த ஃபோமே ஒரு மாதிரி எல்லோ கலரில் மாறுது. அண்ட் அட் த சேம் டைம் இப்போது நீங்கள் அந்த சோலோட சைட்லாம் பார்த்தீங்க அப்படின்னா பயங்கர ஒரு மாதிரி டார்க்காக இருக்குது. அங்கே தான் உங்களுக்கு நிறைய ஒரு மாதிரி அழுக்கு தெரியும். நீங்கள் வெளில போட்டு போகிறீங்கன்னா அதுவுமே நீங்கள் ஸ்க்ரப் பண்ணுறப்போ பார்த்தீங்க அப்படின்னாலே ஒரு பயங்கர டிஃப்ரென்ஸ் தெரியும். உடனே அது க்ளீன் ஆகிடும். ஜென்ரலாக நீங்கள் ஷூவோட பேஸ் பண்ணணுன்னு அவசியம் இல்லை. நாங்கள் என்னை எப்படி தான் இருந்தாலும் போட்டு போனால் அழுக்காக போகுதுன்ட்டு நான் ஜென்ரலாக அதை பண்ண மாட்டேன். நீங்கள் சைடு மேலே எல்லாத்தையும் நீங்கள் பண்ணிவிட்டு ஒரு ட்ரை கிளாத், நீங்கள் அது ஈரம் கூட பண்ண தேவையில்லை, ட்ரை கிளாத்தை வச்சு நீங்கள் ஃபுல்லாக தொடச்சி எடுத்திங்கனாலே உங்களுக்கு ஷூ கிட்டத்தட்ட திருப்பி அது புதுசாக வாங்கின மாதிரி ஷூ மாறிடும். இப்போ நீங்கள் அந்த நான் இப்போ ஆல்ரெடி வைப் பண்ண ஷூவையும் பக்கத்தில் இன்னும் அந்த க்ளீன் பண்ணாத ஷூவையும் நீங்கள் அந்த டிஃப்ரென்ஸ் வச்சு பார்த்தீங்கனாலே தெரியும் எவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக அது எவ்வளோ க்ளீன் ஆகிருக்கு அப்படிங்கிறது. பட் நீங்கள் அந்த மேலே மட்டும் கிடையாது, அந்த சைடு சோலோட சைடுமே பார்த்தீங்கனாலே ஒரு பெரிய டிஃப்ரென்ஸ் உங்களுக்கு தெரியும். ஸோ இது நாங்கள் நார்மலாக என் பையனோட ஸ்கூல் ஷூஸ் இது எல்லாமே ஃபால்ஸ் லெதர். ஸோ அதுக்கப்புறம் இந்த ஸ்போர்ட்ஸ் ஷூஸ் நம்ம போட்டு போகிறோம்ல அந்த மாதிரி ஷூஸ். என்னோடய ஆஃபீஸ் ஷூஸ் அது கேன்வாஸ் ஷூஸ், அது யூஸ் பண்ணுவேன். ஜென்ரலாக நாங்கள் எங்கள் வீட்டில் நாங்கள் அந்த கிளாத் பேஸ்ட் மெட்டீரியல் மாதிரி கேன்வாஸ் இருக்கும்ல, ஸோ அது நாங்கள் யூஸ் பண்ணதில்லை. ஸோ அதனால் நான் அதில் ட்ரை பண்ணது கிடையாது. நீங்கள் நேச்சுரலாக உங்களுக்கு லெதருக்கு நீங்கள் எப்படி இருந்தாலும் நீங்கள் வாஷ்லாம் பண்ணணுன்னு அவசியம் இல்லை. அது எப்படி இருந்தாலும் நீங்கள் பாலிஷ் போட்டிங்கனாலே போதும். ஸோ அதனால் என்னென்னா இப்போ அதை தவிர மீதி எல்லா மெட்டீரியல்ஸுமே நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஸ்போர்ட்ஸ் ஷூஸ்லாம் நான் அடிக்கடி நான் ஜிம்முக்கு போட்டு போகிற ஷூஸ்லாம் அடிக்கடி நான் இதில் தான், இந்த மெத்தடில் தான் நான் க்ளீன் பண்ணுறது. நீங்கள் இந்த பிளாக் ஷூலாம் பார்த்தீங்கனாலே தெரியும், பயங்கர டிஃப்ரென்ஸ் தெரியும். ஆக்சுவலாக நான் இந்த பிளாக் ஷூஸ்லாம் உங்களுக்கு என்னென்னா டர்ட் உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக நீங்கள் எடுத்துடலாம். ரொம்ப இதெல்லாம் பண்ண தேவையில்ல. நார்மலாக இந்த ஈச் ஷூ எனக்கு அபவுட் 3 to 4 minutes ஆகும் மேக்ஸிமம். நீங்கள் 8 minutes ஃபுல்லாக முடிச்சுட்டு ட்ரை பண்ணிவிட்டு நீங்கள் ஒரு ஃபேன் இருக்குது இல்லை பால்கனியில் எங்கேயாவது வைக்கிறீங்கன்னா மேக்ஸிமம் 2-3 hours கம்ப்ளீட்டாக ட்ரை ஆகிடும். ஏன்னா இதில் நம்ம எங்கேயுமே உள்ளே எதுவும் நம்ம க்ளீன் பண்ண போகிறதே கிடையாது, வெளி லேயர் மட்டும்தான் க்ளீன் பண்ணுறோம். ஸோ அதுவுமே டேம்பாக தான் இருக்கும், வெட்டாக இருக்காது, உடனே க்ளீன் ஆகிடும் சீக்கிரமாக. நான் யூஸ் பண்ணுறது இந்த டஃப் ஸ்டஃப் மல்டிபர்பஸ் ஃபோம் கிளீனர். பட் இதே தான் நீங்கள் யூஸ் பண்ணணுங்கிறது அவசியம் கிடையாது. நீங்கள் Amazon.in போயிட்டு ஃபோம் ஃபேப்ரிக் கிளீனர்னு சர்ச் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு நிறைய ஆப்ஷன்ஸ் வரும். அதில் 3M ஒரு ஆப்ஷன். பட் ஆனால் வேரியஸ் ப்ரைஸஸில் வேரியஸ் கம்பெனிஸ் இருக்குது. உங்களுக்கு எது பெஸ்ட்டாக சூட் ஆகுமோ அதை நீங்கள் சூஸ் பண்ணி வாங்கிக்கலாம்.
அண்ட் அட் த சேம் டைம் இதோட ப்ரைமரி யூஸ் வந்து என்னென்னா உங்கள் வீட்டில் லைட் கலர்ட் சோஃபா இல்லை உங்கள் கார் ஃபேப்ரிக் ரொம்ப லைட் கலர்டாக இருக்குன்னா இது ஃபேண்டாஸ்டிக்காக உங்களுக்கு யூஸ் ஆகும். எதுவாக இருந்தாலும் சேம் ப்ராசஸ் தான். 30 செகண்ட்ஸ் அதை ஹோல்ட் பண்ணிவிட்டு நீங்கள் ஸ்க்ரப் பண்ணிவிட்டு அப்புறம் ட்ரை கிளாத் வச்சு தொடச்சி எடுத்திங்கன்னா உங்களுக்கு எல்லாம் கிளியர் ஆகிடும். அது இல்லாமல் நான் வந்து என்னோடய மேட்ரஸ் அதுவும் லைட் கலர்டு அதுக்கு நான் யூஸ் பண்ணியிருக்கேன். என்னோடய சிம்னி க்ரீஸியாக இருக்கிறப்போ இதை வந்து நான் திருப்பி ஸ்ப்ரே பண்ணி இந்த ஃபோம் கிளீனராக ஒரு 30 செகண்ட்ஸ் ஹோல்ட் பண்ணிவிட்டு வைப் பண்ணி எடுத்தேன்னா அந்த க்ரீஸ் எல்லாம் போயிடும். எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அது. ஒரு கேன் நீங்கள் வாங்கினீங்க அப்படின்னா நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணுற ஆளாக இருந்தாலே உங்களுக்கு வந்து 3 to 4 months ரொம்ப ஈஸியாக வரும். ஸோ நீங்கள் வீடியோ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எப்படி ஃபோம் யூஸ் பண்ணி ஷூஸ் க்ளீன் பண்ணோம், அதே நேரத்தில் ரொம்ப எஃபர்ட்டும் போடலை, தண்ணியும் யூஸ் பண்ணல. இது யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். அதே நேரத்தில் இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். இதே கண்டென்ட்டை நாங்கள் இங்கிலீஷ்லேயும் பண்ணியிருக்கோம். ஸோ உங்களோட தமிழ் தெரியாத ஃப்ரெண்ட்ஸுக்கு அந்த இங்கிலீஷ் வெர்ஷனை ஷேர் பண்ணுங்கள். ப்ளீஸ் டு லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் அவர் சேனல். இதை எங்களை மோட்டிவேட் பண்ணும். தேங்க்யூ.